ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஐ எம் டாக்டர் தீபா, இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவர். இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த மாதிரியான காலகட்டங்கள், அதாவது குளிர்காலங்களில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது அதிகப்படியாக அடிக்கடி சளி பிடிக்கிறது, இருமல் வர்றது, தொண்டை கம்புறது, ஓகேங்களா, மூக்கடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம அதிகமாக பார்த்துட்டு வரோம், ஓகேங்களா. அதுக்கு இயற்கை மருத்துவத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா அப்படின்னாவே ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் க்யூர். ஓகே, அதாவது ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நம்ம அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கலாம், அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம உடம்பை எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனைகள் அதிகமாகாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம இப்போது சளி இல்லை கொஞ்சம் காய்ச்சல் வர மாதிரியான உணர்வுகள்லாம் வந்ததுன்னா எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ அப்படி பார்க்கும்போது முதல் விஷயமா நம்ம ஜென்ரலாக, அதாவது சளி இருக்குது, தொண்டை கம்மல்லாம் இருக்குது, வாய்ஸ் வர மாட்டேங்குது, அது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும்போது முதல் நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வெளியிலேருந்து வர காற்று இருக்கு இல்லைங்களா, அதாவது இப்போ சீசன்ஸ் கண்ணா பின்னன் மாறி மாறி இருக்குது, ஓகேங்களா. காற்று திடீர்னு சில்லுன்னு ஆகுது, திடீர்னு ஹீட் ஆகுது. ஸோ அது மாதிரி எனிதிங், ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு விஷயமா நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ நம்ம காதுக்கு அந்த சில்னஸ் காது மூலமாகவோ உங்களுடைய தலை மூலமாகவோ சில்னஸ் உள்ளே ரொம்ப உள்ளே போகாத அளவுக்கு நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ அதுக்கு நம்ம ஸ்கார்ஃப் கட்டிக்கிறதோ இல்லை காதில் காட்டன் வச்சுக்கிறதோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன் எடுத்துக்கணும். அது இல்லாமல் நைட்டில் படுக்கும்போது நல்ல காற்று ஃபேன் காற்றுல தான் நம்ம படுப்போம். அதுவும் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு அந்த சில்னஸ் அதிகப்படுத்தும். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல் விஷயமா நீங்கள் பண்ண வேண்டியது காதுக்கோ உங்களுடைய தலைக்கோ ஒரு ஸ்கார்ஃப் மூலமாக ப்ரொடெக்ட் பண்ணிக்க வேண்டியதுங்கிறது முதல் விஷயம். அதுக்கடுத்தது ரெண்டாவது விஷயமா பார்க்கும்போது நம்ம அடிக்கடி சுடு தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ இதை நம்ம எப்போவுமே கவனத்தில் வச்சுக்கணும். அதுக்கடுத்தது மூணாவது விஷயம், நீங்கள் எப்போவுமே ஃப்ரோசன் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உணவு யூஸ் பண்ணுறதை நம்ம முற்றிலும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம என்னென்னா அதிகமாக சூரிய வெளிச்சம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய சூரிய வெளிச்சத்தில் நீங்கள் உட்கார்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னோன்னா கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம உடம்பை சரியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடம்புல இருக்க கழிவுகள் சீக்கிரமே வெளியே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். அது கூடயே இப்போது நிறைய என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னால் மூக்குச்சளி இருக்குது, இருமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் எதுவுமே செய்யாமல் விட்டுரும். அதாவது யோகாசன பயிற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த உடம்புல இருக்க அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக சளியை சீக்கிரமே வெளியே தள்ளுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் முதல் விஷயமா ப்ரிவென்ஷனுக்காக பண்ண வேண்டிய விஷயங்கள் இது எல்லாத்தையுமே எப்போவுமே ரெகுலராக பண்ணுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தா உணவு முறைகள். ஸோ எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டால் அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், அதாவது ஃபர்தராக ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு காஃப் பிரச்சனையாவோ இல்லை இன்ஃப்ளூயன்ஸா பிரச்சனையாவோ மாறாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதில் முக்கியமான விஷயம் ஃபஸ்ட்டு சளி அப்படின்னு சொன்னாவே நம்ம என்னென்னா சுக்கு, சரிங்களா, ட்ரை ஜிஞ்சர், ஓகே, துளசி, மஞ்சள், வெற்றிலை, ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய இயற்கை மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமான மருத்துவ பொருட்கள், ஓகேங்களா. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த 4 விஷயங்களையுமே நல்லா பாயில் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, அதை ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு பாயில் பண்ணிவிட்டு அது ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு, சப்போஸ் கொஞ்சம் கசப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, பனச்சர்க்கரை அது மாதிரி போட்டு குடிக்கலாம், சரிங்களா. இது எப்போவுமே ஒரு நாளைக்கு ஒரு 2 வேளை இந்த மாதிரி குடிக்கலாம், ஓகே. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதே ட்ரை ஜிஞ்சரோ இல்லை ஃப்ரெஷ் ஜிஞ்சர் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அதோட, ஓகேங்களா, நாட்டு சர்க்கரை, ஹனி ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அந்த ஜிஞ்சர் ஜூஸோட ஹனி
அண்ட் டர்மரிக் ஆட் பண்ணி ஒரு ஜூஸாக இருக்கும். ஓகே, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த த்ரோட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அந்த வாய்ஸ் வராமல் இருக்கிறதோ இல்லை த்ரோட் பெயினோ இல்லை சளி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதை வந்து அது ரொம்ப குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து சுடு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது எல்லாருக்குமே வந்து அதுதான் முடியும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து வாட்டர் இன்டேக்கை அதிகப்படுத்தணும். அது வெதுவெதுப்பான தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய வந்து விட்டமின் சி, அதாவது கூஸ்பெரி, ஓகேங்களா, நெல்லிக்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். நெல்லிக்காய் வந்து நிறைய ஒரு சிலருக்கு வந்து குளிர்ச்சி அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அது ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அதர்வைஸ் வந்து நெல்லிக்காய் வந்து சாறு வந்து கொஞ்சம் வெந்நீர் கலந்து நீங்கள் வந்து ஹனி மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்டிவான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதையுமே ட்ரை பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து சால்ட் வாட்டர் வித் டர்மரிக் போட்டு ஒரு 2 to 3 டைம்ஸ் வந்து கார்கிள் பண்ணணும். வாய் வந்து நல்லா தொண்டை வரைக்கும் தண்ணி வச்சு வாய் கொப்பளித்து துப்பணும். சரிங்களா? இது வந்து ரெகுலராக இதையும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் அது என்னென்னா ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ரெகுலராக கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய பாடியில் இருக்க எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளால் அதிகப்படுத்திக்க முடியும். ஃபர்தர் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாகாமலும் நம்மளே பாதுகாத்துக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆரோக்கியமாக இருக்கணும். வாழ்க வளமுடன். நன்றி.